வாழ்க வளமுடன். இன்றைக்கி கலர் தெரப்பியில் செஸ்ட்டு கோல்டு, ப்ரீத்திங் ப்ராப்ளம், அதுக்கு என்ன கலர் போடலான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போது இந்த வின்டர் சீசன் முடிஞ்சு கூட நிறைய பேருக்கு இந்த செஸ்ட்டில் கோல்டு இருந்துகிட்டே இருக்குது. அதனால் ட்ரை காஃப் வந்துகிட்டே இருக்குது. அதனால் தூக்கம் இல்லை. நிறைய பேருக்கு அதனால் ஃபீவர், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஆஸ்துமா சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் நிறையா இருக்குது. என்கிட்ட வராங்க நிறைய பேர். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மலர் மருத்துவம்னு ஒரு மருத்துவம் இருக்குது. அந்த லிக்விட் கொடுக்குறேன். அதில் டேப்லெட்ஸும் இருக்குது. அது ஹோமியோபதி கூட சேர்ந்தது. அது கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதுவும் நான் செஞ்சுருக்கேன் நிறைய பேருக்கு. இந்த கலர் தெரப்பி வைக்கும் பொழுது, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வைக்கும் பொழுது அந்த செஸ்ட்டு கோல்டு ஈஸியாக சரியாயிரும். பெரியவங்க கூட வச்சுக்கலாம். ஒரு நேரம் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, கோல்டாக இருக்குது, நம்மளால் சீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கலர் தெரப்பி பண்ணிக்கலாம். இப்போ அது எங்கே போடுறதுன்னு, எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் லங் ஏரியா. இந்த கட்டவரலுக்கு கீழே லங் ஏரியா இருக்குது. இந்த லங் ஏரியாவில் நீங்கள் ரெட் கலரும் க்ரீன் கலரும் போடணும். மேலே 2 ரெட் கலரும் கீழே 2 க்ரீன் கலரும் போடணும். இது செஸ்ட் ஏரியாவும் கூட. இந்த லங்கில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, செஸ்ட்டு கோல்டு இருக்கிறவங்க, செஸ்ட் பெயின் இருக்கிறவங்க எல்லாருமே இது போடலாம். போடும் பொழுது சளி கரைஞ்சி வரும். இமீடியட்டாக ட்ரை காஃப் எல்லாம் கூட நின்றும். கோல்டு எஃபெக்ட் இருக்கிறவங்களுக்கு சரியாயிரும். இது 6 மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும் கையில். இந்த கலர் 6 மணி நேரம் கையில் இருக்கணும். அது மாதிரி போட்டுக்கோங்க. போட போட உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இந்த வின்டர் சீசனில் தான் ரொம்ப பேருக்கு பார்த்திங்கன்னா செஸ்ட்டில் கோல்டு பிடிச்சி ரொம்ப சளி காய்ச்சல் நிறையா இருக்குது. இது பண்ணும் பொழுது சரியாயிரும். சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கூல் டைம்லலாம் போட்டு விட்டுட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு போட்டுட்டு போயிடுவாங்க. போகும் பொழுது அவங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எஃபெக்டெல்லாம் சரியாயிரும். இப்போ சளி கரைஞ்சி மோஷனில் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுக்கு அந்த செஸ்ட் கோல்டு சரியாகும். இதை செய்து பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.